வாழ்க வளமுடன். நாம் ஒவ்வொருவரும் இன்பத்தை மட்டும் அனுபவித்து அமைதியோடு வாழணும்னு நினைக்கிறோம். அதற்கு என்ன வழி? ஆன்ம இயம் அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ளுதல். அந்த ஆன்மீக துறையினிலே நாம் எந்த அளவுக்கு முன்னேறுகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அமைதியும் இன்பமும் உண்டாகும் என்று விளக்குகிறார் நம் குருநாதர். விக்கலுக்கு ஒரு மருந்து. இந்து உப்பு சூரணத்தை நெய்யுடன் கலந்து சாப்பிட்டு வர விக்கல் குணமாகும்.